விரிந்த வானமும் அழகிய நிலவும். வானம் இயற்கையின் உருவமற்ற ஒரு பெருவெளி. அதில் தோன்றும் மேகங்கள் நொடிக்கு நொடி மாறி அழகியலை அள்ளி அள்ளி தந்து பார்ப்பவர்க்கு பெரும் வியப்பை தருவன. இரவின் பிடியில் இருக்கும் வேளையில் வானம் இன்னும் கூடுதல் அழகை வரைந்து காட்டும். மெல்ல மிதந்து செல்லும் மேகத்தின் நெற்றியில் வெண்ணிற பொட்டு வைத்தார் போல் ஒளி பொருந்திய வெண்ணிலவு. ஒப்பற்ற இயற்கையின் பல பகுதிகளில் ஒரு பகுதியாக இதை நாம் பார்த்தாலும் இதன் மூலம் இயற்கை நம்மிடம் சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? ஏதோ ஒரு இடத்தில் வானம் போல வாழ்க்கை பறந்து தோன்றினாலும், மேகங்கள் போல் சவால்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும், நிலவின் ஒளி போல் நம்மிடம் இருக்கும் அறிவின் ஒளியை பயன்படுத்தினால் வாழ்க்கை மேலும் அழகாகும் என்பதை சொல்லாமல் சொல்கிறதோ இந்த விரிந்த வானமும் அழகிய நிலவும். Endless sky that gives a beautiful lesson. At some point, your life might seem pointless, just like the endless sky. You might feel that you are surrounded by challenges, just as the dark clouds. But you can lit your world with the spark called knowledge, just like that of a moon, to make your world more and more beautiful. Thank you for watching Nature Beauty channel. Please subscribe our channel for more videos and further relationship. Thank you.